குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தோன்னா ராம் இன்ஃபோடெக் லேப்டாப் சர்வீஸ் சென்டர் கூடாஞ்சேரி பிரான்ச். என்னோட லெனோவோ லேப்டாப்ல கீபோர்ட் ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ நான் ராம் இன்ஃபோடெக் லேப்டாப் சர்வீஸ் சென்டர் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி என்னோட லேப்டாப்ல வந்து கீபோர்ட் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சார்ட்டு நான் கொஞ்சம் சொன்னதுனால சார் எனக்கு 1 டேல பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்களும் உங்கள் லேப்டாப்ல ஏதாவது எனி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா ராம் இன்ஃபோடெக் லேப்டாப் சர்வீஸ் சென்டரை கான்டாக்ட் பண்ணுங்க.